வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் செந்தில் எலக்ட்ரானிக்ஸ். இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் பஸ்ஸுக்காக நம்ம டிரைவருக்கு வந்து பார்த்திங்கன்னா டியூட்டிக்கு நம்ம எடுத்துகிட்டு போகிறப்ப நம்ம ஷிஃப்ட்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. சில ஆம்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டியூட்டிக்கு போகிறப்ப மட்டும் போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி ஆம்பு கையிலே வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஆம்பை நம்ம வடிவமைச்சு காம்பேக்டாக ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். என்ன மெத்தடுன்னு பார்த்திங்கன்னா, உள்ளுக்குள்ளே ஸ்பீக்கர் நம்ம ஃபிட் பண்ணியிருக்கோம் சைடில். அது இல்லாமல் மேலே சீலிங்கில் பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு பக்கமும் லைனில் வந்து பார்த்திங்கன்னா 3 ஸ்பீக்கர் போட்டிருப்பாங்க. ஒரு இதில் 4 ஸ்பீக்கர் போட்டிருப்பாங்க. அதுக்கும் லைன் அவுட்டர்லேயும் கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷனில் நம்ம காம்பேக்டாக ரெடி பண்ணியிருக்கோம். அதை நம்ம எப்படி ரெடி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத ஒன்று நான் பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் ஆன் பண்ணி கூட வரக்கூடிய பெல் ஐக்கனை ஆன் பண்ணிக்கங்க. அப்படியே ஆல்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் ஆன் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்க்க முடியும். நம்ம இதில் என்னென்ன பண்ணியிருக்கணும் ஒன்று பார்த்துருவோம். இந்த ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சென்னையிலேருந்து ஒரு நம்ம நண்பர் வந்து பார்த்திங்கன்னா டிரைவர் தான், அவங்க தான் நமக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. டிரைவருக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன கேட்டாங்களோ அந்த மாதிரி நம்ம வடிவமைச்சிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்டில் யூஎஸ்பி போர்டு கொஞ்சம் குவாலிட்டியான போர்டு தான் போட்டிருக்கோம் பகாரியாவில். இது வந்து லெஃப்ட்டு, இது வந்து ரைட்டு, இது பேஸு ட்ரிபிள், இது வந்து நம்ம உள்ளுக்குள்ளே ஸ்பீக்கர் வச்சுருக்கோம். அதுக்கு உண்டான லைன், அதாவது பார்த்திங்கன்னா மேலே சீலிங்கில் 2 பக்கம் லைன் கொடுத்துருப்போம். அதுக்கு தனித்தனி லைனு, எந்த ஸ்பீக்கர் எந்த பக்கம் நமக்கு சவுண்டு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டுமே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை நம்ம உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கிற மாதிரி அவங்க ஏதாவது கஸ்டமர் நம்ம உள்ளே இருக்க பேசஞ்சர் யாரும் சொல்கிறாங்கன்னா இது ரெண்டையும் குறைச்சிட்டு டிரைவர்கிட்ட மட்டும் நம்ம உள்ளுக்குள்ளே இங்கே இதுக்குள்ளேயே நம்ம ஸ்பீக்கர் செட் பண்ணியிருக்கோம். அதை மட்டும் நம்ம வால்யூம் வச்சுக்கலாம். எல்லாத்துக்குமே தனித்தனியாக இருக்குது. நம்ம எப்படி வேணாலும் நம்ம வால்யூம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து ஹெவியாகவே ஆன் ஆஃப் சுவிட்சு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பஸ்ஸில் கொடுக்குற மாதிரி ஆன் ஆஃப் சுவிட்சு ஹெவியாகவே கொடுத்துருங்க. நாங்கள் அதே மாதிரி நம்ம ஆன் ஆஃப் சுவிட்சு ஹெவியாக போட்டாச்சு. பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி நமக்கு இது வந்து 24 வோல்ட்டு டிசி இன்புட் கொடுக்கறதுக்காக வயருகமாக ஹெவியாக தான் கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீக்கர் சாக்கெட்டு, இதில் ஒரு லைன் இதில் ஒரு லைனு அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். இது கூலிங் ஃபேன் இருக்குது. இப்போ இண்டியில் என்னென்ன பண்ணியிருக்கோன்னு பார்த்துருவோம். இப்போ நம்ம இண்டியில் பார்த்திங்கன்னா 7265 2 3 ஒரு ஸ்டூடியோ மொத்தம் 3 போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். அதில் உள்ள ஹீட் சிங்க் இல்லாமல் நம்ம எப்போதும் போல் வழக்கமாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு ஹீட் சிங்க் போட்டு அதுவும் இல்லாமல் நமக்கு ஒரு கூலிங் ஃபேனும் போட்டிருக்கோம். ஏன்னா பஸ்ஸில் வந்து நமக்கு 24 ஹவர்ஸ் ரன்னிங்கில் இருக்கிறப்ப நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டே நமக்கு ரன் பண்ணாலும் ஐசி ஃபால்ட் வரக்கூடாது, ஹீட் ரிசீவ் இருக்கக்கூடாது. அப்படிங்கிறதுனால கஸ்டமர் என்ன கேட்டாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிட்டோம் இந்த மெத்தடு. அடுத்தது பிடி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பஸ் பிடி யூஸ் பண்ணியிருக்கோம். உள்ளுக்குள்ளே சிம்பிளாக தான் இருக்கும். இது ரெகுலேட்டர் டைப்பு பவர் சப்ளை. ஸ்பீக்கர் நம்ம வந்து பாருங்கள் சைட்லேயே வச்சுருக்கோம் 2 பக்கமும். இதில் வந்து பார்த்திங்கன்னா சவுண்டு இதில் உள்ளே வச்சா சவுண்டு போதுமானு கேட்டிங்கன்னா தாராளமாக நம்ம டிரைவருக்கு பக்கத்தில் தான் செட்டு வச்சுருப்பாங்க. தாராளமாக சவுண்டு ஃபுல்லாகவே இருக்குது. ஆல்ரெடி நம்ம ஒரு செட்டு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அதை பார்த்துட்டு தான் நல்லாயிருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் அடுத்த செட்டு நமக்கு ஆர்டர் கொடுத்துருக்காரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து காம்பேக்டாக நம்ம டிரைவரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவங்கவுங்க ஒரு செட்டு செப்பரேட்டாக கையில் வச்சுப்பாங்க. ஏன்னா ஒரு ஷிஃப்ட்டுக்கு டிரைவர் அடுத்தது மாறுறப்ப அவங்களுக்கு தகுந்த மாதிரி செட்டானால் ஒரு செட்டு தான் இருக்கும். ஒரு சிலர் அவங்களே காம்பேக்டாக செட்டு கையிலே வச்சுருப்பாங்க. அதை நம்ம எடுத்துகிட்டு போய்ட்டு அவங்க ஷிஃப்ட்டில் லைனை கொடுத்து பாட்டு கேட்டுப்பாங்க. அப்புறம் நம்ம ஷிஃப்ட்டு முடிஞ்சு போகிறப்ப அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதுக்காக நம்ம ஸ்பெஷலாக ரெடி பண்ணியிருக்கோம். ஸ்பீக்கர் வெளியில் தர வேண்டாம், நம்ம உள்ளுக்குள்ளே கேட்டுக்கினாலும் கேட்டுக்கலாம். இல்லை மேலே பஸ்ஸில் இருக்கிற லைனில் மேலே கொடுக்கணுனாலும் அவுட்டர் லைனும் நம்ம கொடுத்துருக்கோம். 2 ஆப்ஷனுமே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிரைவர்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு நான் இப்போ செட் ஆன் பண்ணி சாங்ஸ் ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் பேட்டரியில் தான் லைன் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ நான் சாங்ஸ் ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே உள்ள ஸ்பீக்கர் மட்டும் வைக்கிறேன்.
உள்ளே உள்ள ஸ்பீக்கர் மட்டும். அடுத்தது இப்போ நான் வெளியில் உள்ள ஸ்பீக்கரை ஒன்று ஒன்றா வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ லெஃப்ட் ஸ்பீக்கர் வைக்கிறேன் பாருங்கள். இப்போ ரைட் உள்ள ஸ்பீக்கர் வைக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா சாங்ஸ் ரொம்ப நேரம் ப்ளே பண்ண முடியாது. ரிசல்ட்டு நீட்டாகவே இருக்குது. நிறையா டிரைவர்ஸுக்கு இது வந்து காம்பேக்டாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி டிரைவர்ஸ் யாரும் உங்களுக்கு தேவைன்னா கான்டாக்ட் நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன். தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள், நீட்டாக ரெடி பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.